நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நியூ ஹாலண்ட் 6010 4 வீல் டிரைவ் கஸ்டமரோட ஃபீட்பேக் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு பர்ஃபெக்டான கஸ்டமர், A to Z எல்லா டீட்டெயில்ஸும் பக்கா தெளிவாக சொல்லியிருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மெயினாக வாழை ஃபீல்டு அதிகமாக ரொட்டாவேட்டர், வெறுங்காடு, ரிவர்சபிள், 5 ஒத்து, கொக்கி எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கங்கண்ணா. வணக்கங்க அண்ணா, உங்கள் பேர், நம்ம ஊருங்கண்ணா? என் பேர் வந்து அசோக்குங்க. சொக்குமரவளை கெட்டுச்சியூருங்க, நம்பியூர் தாலுக்காங்க. சரிங்கண்ணா. அண்ணா, எத்தனை வருஷமாக அந்த டிராக்டர் ஃபீல்டில் இருக்கிறீங்க? நான் வந்து ஒரு 2013 வண்டி வச்சுருக்கேங்க. சரிங்கண்ணா. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆச்சுங்க. சரிங்க. அண்ணா, என்னென்ன வண்டியெல்லாம் வச்சுருந்தது? இதுக்கு முன்னாடி என்னென்ன வண்டியெல்லாம் வச்சுருந்தேன்? ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் 3600 ஃபோர்டு வச்சுருந்தேங்க. சரிங்க. அப்புறம் 610 வச்சுருந்தேங்க. சரி. அப்புறம் அதுக்கப்புறம் சாமையில் 603 வச்சுருந்தேங்க. சரிங்க. அப்புறம் அதுக்கப்புறம் டாய்ஸ்பர் 70. சரிங்கண்ணா. அப்புறம் அதுக்கப்புறம் இப்போது 6010 நியூ ஹாலண்டில் எடுத்துருக்காருங்க. சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் இதுக்கு முன்னால் வச்சுருந்த வண்டியில் வாழை ஓட்டுனீங்களா எப்படிங்கண்ணா? என்னென்ன? நான் சாமையில் 603 வாழை ஓட்டுனுங்க. சரி. அப்புறம் டாய்ஸ்பர் 70 வாழை ஓட்டுனுங்க. சரிங்க. இப்போ மெயின் அதிகமாக நம்மளுக்கு வாழை இது தான் அதுக்காக தான் 4 வீல் டிரைவ் எடுத்துருக்குங்க 6010. சரிங்க. 60 ஹெச்பியில் எடுத்துருக்கீங்க. ஆமாங்க. என்ன நம்ம ஏரியாவில் அதிகமாக எந்த மாதிரி மண் எப்படிங்கண்ணா? நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கலர் மண் இருக்குதுங்க. சரிங்கண்ணா. அப்புறம் ஜல்லி, சரிங்க. செம்மண், களிமண். சரி. களிமண் ஒரு மீடியமாக இருக்குதுங்க. செம்மண் அதிகமாக வந்து கலரை இந்த மாதிரி தான் இருக்குதுங்க. சரிங்கண்ணா. சரிங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் என்ன மாதிரியான உழவெல்லாம் ஓட்டுறாங்க எப்படிங்க? எனக்கு இப்போது ரொட்டாவிட்ரு, பொயிலக்காடு ஓட்டுறதுங்க. சரிங்க. அப்புறம் 5 கலப்பேன். சரி. அப்புறம் இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் வாழை நல்லா இருக்குதுங்க, நிறைய வாழை போட்டிருக்காங்க. சரிங்கண்ணா. இப்போ நம்மளுக்கு ஒரு 70% வாழை ஓடுதுங்க. சரி. ஒரு 30% பார்த்தீங்கன்னா இந்த வெறுங்காடு, சரிங்க, 5 ஒத்து இந்த மாதிரி ஓடிட்டு இருக்குதுங்க. சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதர் பிராண்டில் நிறையா வண்டி இருக்குங்கண்ணா. ஆமாங்க. இப்போ நீங்கள் இந்த ஸ்பெசிஃபிக்காக நியூ ஹாலண்ட் 6010 4 வீல் எடுத்ததுக்கான காரணங்க? எனக்கு நிறைய வண்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வண்டி ஜாண்டி இருக்குது, இப்போ டாய்ஸ்பர் இருக்குது, அதுலேயே சுராஜ் இருக்குதுங்க. இப்போ நம்மளுக்கு நியூ ஹாலண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா டீசல் மைலேஜ் வந்து அவன் அதுலேயே வண்டியிலேயே வந்து விட்ருக்காங்க. சரி. டீசல் சேவிங்ஸ்னு விட்ருக்குறான். வண்டி கொஞ்சம் ஹீட் வரது இல்லைங்க. மற்றபடி டிரைவருக்கு எல்லாம் சௌகரியமே நல்லா இருக்குது. அப்புறம் மற்ற வண்டியில் பார்த்தீங்கன்னா டீசல் கொஞ்சம் ஜாஸ்தியாக போகுதுங்க, வண்டி ஹீட் வருது. சரிங்க. அதனாலங்க இப்போ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் பெனிஃபிட், ஓட்டுறதுக்கு வந்து சௌகரியமாக வேணும். டீசல் வந்து எது கொஞ்சம் கம்மியாக போதோ அதான் நம்மளுக்கு கொஞ்சம் கட்டுப்படி ஆகுங்க. சரிங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாக வாழை தான் யூஸ் பண்ணுறதா சொல்லியிருக்கிறீங்க. ஆமாங்க. இப்போ என்ன ரொட்டாவேட்டர் வச்சுருக்கிறீங்க? எனக்கு நான் வந்து ஏஇஎஸ் வச்சுருக்கிறேங்க, வடுகுபாளையம் அம்மன் இன்ஜினியரிங். சரிங்கண்ணா. சரிங்க. சத்தியமான் வச்சுருந்தேங்க. சரிங்க. அப்புறம் சத்தியமான் வந்து கொஞ்சம் நம்ம ஏரியாவுக்கு கொஞ்சம் செட் ஆகலைங்க. ஈரக்காடுக்கு நல்லா இருக்குது. கொஞ்சம் காடு காஞ்சிருச்சுன்னா அது கொஞ்சம் செட் ஆகிறது இல்லைங்க. அப்புறம் இது வந்து கொஞ்சம் காடு காஞ்சிருந்தாலுமே ஈரமாக இருந்தாலும் ஈரமாக இருந்தால் கொஞ்சம் டீசல் மட்டும் போகுங்க. மற்றபடி ஃபினிஷிங் எல்லாம் வந்து ஜம்முன்னு இருக்குதுங்க. வாழைக்கு சூப்பராக இருக்குது. நான் ஒரு ஏஎஸில் ஒரு 850 வெயிட்டில் போட்டுருக்குதுங்க. சரி. இப்போ நான் போட்டு ஒரு 2 வருஷம் ஆக போகுதுங்க. சரி. இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 10-40 செட் கத்தி ஓட்டிக்கிறேங்க. சரி. வாழை தான் ஓட்டிட்டு இருக்குது. இது வரைக்கும் மிஷின் எந்த தொந்தரவும் இல்லைங்க. நல்லா ஓட்டிட்டு இருக்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வண்டி ரொம்ப லோடு பிடிக்கிறது அது மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் ஈரக்காடாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் டெத்து விட்டோம்னா லோடு பிடிக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லிவரில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறோம். மற்றபடியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வாழைக்கு நல்லா இருக்குது. வெறுங்காடு இப்போ ஓட்டிருக்கிறேங்க. இதெல்லாம் ஃபினிஷிங்லாம் நல்லா இருக்குது. சரிங்கண்ணா. சரிங்க. இப்போ இதில் என்னென்ன கலப்பை இந்த வண்டியில் யூஸ் பண்ணிட்டு வரேன்? எனக்கு நான் வந்து 5 கலப்பு யூஸ் பண்ணுறேங்க. 5, 7 ரிவர்சபிள். சரிங்க. அப்புறம் ரொட்டாவிட்ரு மெயின் பார்த்தீங்கன்னா 5. சரிங்க. ரொட்டாவிட்ரு அது இது நம்ம ஏரியா. அப்புறம் 7 கலப்பை ஓடுதுங்க. சரி. அதிகமாக இது 2. ஆமாங்க. 5மே வாழை இப்போ வாழையை ஓட்டணுங்கன்னா மடியுமே ஓரளவு ஓட்டி விட்டு போட்டு 5 ஒத்து போடுங்க. 5 ஒத்து போட்டு அப்புறம் ரொட்டாவிட்ரு அடிச்சிங்கன்னா காடு ஃபினிஷிங் ஜம்முன்னு வந்துடும். சரிங்கண்ணா. ஆமாங்க. சரிங்க. இப்போ வாழை அளவுக்கெல்லாம் வண்டி வந்து எந்த அளவுக்கு இருக்குதுங்கன்னா ஏரியா ஒரு ஏக்கரா ஒரு நெட்டு காடு வந்து எந்த அளவுக்கு? எனக்கு வாழை பார்த்தீங்கன்னா இப்போது வாழை பொறுத்துங்க. வாழை பொறுத்து செவ்வாழை, நேந்திரம், குண்டால், மொந்தை அந்த மாதிரி ஒவ்வொரு வாழை தோத்துங்க. செவ்வாழையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் கூட ஓடுங்க. அதே பார்த்தீங்கன்னா குண்டால், நேந்திரம் அது கொஞ்சம் முட்டியெல்லாம் கொஞ்சம் பெருசு, அதனால் அது கொஞ்சம் ஜாஸ்தி ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஓடுங்க. அதுலேயே வந்து உங்களுக்கு ஒரு காடு வந்து நெட்டு காடு இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரம் அந்த ரேஞ்ச் ஓடுங்க. சருவு அதிகமாக இருந்ததுன்னா அப்புறம் 1 மணி நேரம் சேர்த்து ஓடுங்க. இன்றைக்கி இருக்க காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆள் நிறையா பற்றாக்குறை. அதனால் பாட்டி பார்த்தீங்கன்னா சருவில் தீய வைக்கிறதுக்கு ஆள் வர்றதில்ல, அப்படியே ஓட்டு அப்படிங்கிறாங்க. அதனால் வந்து அங்கே அப்படியே ஓட்டினா அதில் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் டைமிங் சேர்ந்து வருங்க. காடு நெட்டு காடு இருந்ததுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக முடியும்.
அப்புறம் காடு வந்து காடு நெட்டாக இருக்குங்க, பெட்டு வந்து குறுக்கால ஓட்டுனாங்கன்னா அப்புறம் அதில் மடி கொஞ்சம் டைமிங் சேர்ந்து வருங்க. சரிங்கண்ணா சரிங்க. இப்போ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மைலேஜ் எந்த லெவலில் கிடைக்குதுங்கண்ணா? ஏனுங்க வாழைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பான வாழை வரைக்கும் ஓட்டியாச்சுங்க. சரிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு 7 to 7.5 வரைக்கும் போதுங்க டீசல். ஓ சரிங்க. வாழைக்கு ஆமாங்க 7 to 7.5 போதுங்க. கொஞ்சம் ஈரக்காடு இருந்ததுன்னா அப்புறம் ஒரு 1/2 லிட்டர் முன்ன பின்ன போதுங்க. அதாங்க சரிங்க. ஆனால் ஹீட்டிங் இஷ்யூஸ் அதெல்லாம் சுத்தமாக இல்லைங்க? ஏன்னா அதெல்லாம் ஹீட்டெல்லாம் இல்லைங்க, ஹீட்டும் இல்லைங்க. ஓட்டுற டிரைவர் கம்ஃபர்டபுள் நல்லா இருக்குதுங்க. சரிங்க. ஒரு நான் மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி நேரம் வரைக்கும் ஓட்டிக்கிறேங்க. ஓ கண்டினியூஸாக ஒரே ஆள் நான் 12 மணி நேரம் வரைக்கும் ஓட்டிக்கிறேங்க. சரி. நான் ஒன்றும் தொந்தரவு இல்லைங்க. ஓ சரிங்க. நல்லா இருக்குதுங்க. ஓட்டுறதுலாம் ஆமாங்க, ஹீட்டெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. டயர்டா கேடா எதுவும் இல்லைங்க. ஒரு வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டணும்னு வச்சுங்க, காலையில் எந்திரிக்கும் போது ரொம்ப சிரமமாக இருக்குது, கை காலெல்லாம் வலியாக இருக்குது. இதெல்லாம் அந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. வண்டி நல்லா சௌரியமாக இருக்குது. சரிங்கண்ணா. நல்லா இருக்குதுங்க. 5 கொத்துக்கு எப்படிங்கண்ணா ஒரு ஏக்கரை எவ்வளோ நேரத்தில் ஓடும்? எனக்கு 5 கொத்து பார்த்தீங்கன்னா ஏக்கரா ஒரு 1.5 மணி நேரம் to 1.5 மணி நேரம் ஓடுங்க. காடு நெட்டு காடு இருந்தால் 1.5 மணி நேரம் ஓடுங்க. காடு கொஞ்சம் பிட் காடு இருந்ததுன்னா ஒரு 1.5 மணி நேரம் ஓடுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா டீசல் பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 to 5 போதுங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிற கலப்பை ஜாஸ்திங்க. 28 இன்ச்சு ஹைட்டுங்க. எண்ணமங்கலம் மூர்த்தி கலப்பை வச்சிருக்கிறேங்க. கலப்பை கொஞ்சம் ஹைட்டுங்க. அப்புறம் அதனால 75 ஹெச்பிக்கு போட வேண்டிய கலப்பை. நான் 65 10 ஓட்டுறேன். என்னன்னா வாழை ஓட்டி வச்சு அடுத்த இது பார்த்தீங்கன்னா நான் அந்த கலப்பையில் ஓட்டுவேங்க. முட்டி கிட்டியெல்லாம் இருந்தாலும் பிடிங்கிட்டு வந்துடு. அதே வந்து கொஞ்சம் ஹைட் கலப்பை கம்மியாக இருந்ததுன்னா பூரா சர்வ் சிக்கிங்க. அதனால நான் கொஞ்சம் கலப்பை பெருசாக வச்சிருக்கேன். ஃபுல் டெப்த் போகும்போது ஆமாம், ஃபுல் டெப்த் போகும்போது மட்டும்னா உங்களுக்கு சர்வெல்லாம் லோட் ஆகிக்குங்க. ஆமாங்க, இது வந்து அந்த தொந்தரவு இல்லைங்கன்னு வைங்களேன். கலப்பை கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறனால சர்வா முட்டி கட்டி எது இருந்தாலும் அது பாட்டுக்கு ரிலீஃப் ஆகி போய்க்குதுங்க. அதனால தொந்தரவு இல்லைங்க. டீசல் பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 to 5 போகுங்க. கொஞ்சம் ஈரமாக இருந்ததுன்னா அப்புறம் அது முன்ன பின்ன. சரிங்கண்ணா. இப்போ ரோட் ரன்னிங்கில் அந்த லெவலெல்லாம் எப்படி இருக்குதுங்கண்ணா? எனக்கு ரோட் ரன்னிங்லாம் நல்லா இருக்குதுங்க. சரிங்க. மற்ற வண்டியில் பார்த்தீங்கன்னா வண்டி ரன்னிங்கில் போவையிலலாம் குதிக்கிறதா அந்த மாதிரி அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. கார் என்ன இதோ அந்த இது ஆப்ஷன் இருக்குதுன்னு வைங்களேன். நல்லா சௌரியமாக இருக்குது. ரன்னிங்லாம் சூப்பராக இருக்குதுங்க. மற்றபடி வேறு நிறைய வண்டி ஓட்டி பார்த்துக்க ரன்னிங்லாம் பார்த்தோம்னா சும்மா டம்முன்னு தூக்கி போடு. இதெல்லாம் அந்த மாதிரி இல்லைங்க. 4 wheel டிரைவ்னால சும்மா வண்டி அப்படியே கார் மாதிரி போகுதுங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. டூ வீல் தான் வச்சுருந்தீங்க? ஆமாங்க, 2 wheel இதுக்கு முன்னாடி அதான் டாய்ஸ்பர் 70 வச்சுருந்தேங்க. அது வந்து எனக்கு கொஞ்சம் வண்டி கொஞ்சம் ஹைட் பத்தரம் இல்லைங்க. இந்த கீழே பேஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்குல்லையே பார்த்தீங்கன்னா நம்ம நியூலாண்டில் மட்டும்தான் வந்து கீழே இந்த இதுக்கு முன்னாடி டவுனுக்கும் வீல் ஃபேஸ் கொஞ்சம் அதிகமாக வருதுங்க. டாய்ஸ்பரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீல் பேஸ் கொஞ்சம் கம்மியாக வருதுங்க. அதனால என்ன ஆகுதுன்னா செவ்வாழையில் ஓட்டும் போது முட்டியில் வந்து இதாகிக்குங்க, ஜம்ப் ஆகிக்குதுங்க. அப்புறம் அதனால வந்து ஏதோ வண்டி கட்டி இழுத்து டோப் பண்ணி தான் கட்டி இழுக்க வேண்டியதாக இருக்குது. அது அந்த கம்ப்ளைண்ட்னால தான் வந்து நான் வண்டி மாற்றிட்டேங்க. இருந்தாலும் அந்த அளவுக்கு கொஞ்சம் 2 wheel டிரைவோட ரிஸ்க் வர்றது இல்லைங்க. இது முடிஞ்சாலும் எந்த அளவுக்கு வாழையாக இருந்தாலும் அது பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பேஜ் தொந்தரவு வருங்க. முட்டியில் ஏறும்போது 2 wheel டிரைவ் ஸ்லிப்பேஜ் ஆகுங்க. இது அந்த கம்ப்ளைண்ட்டில் எதுவும் இல்லைங்க. வண்டி நல்லா இருக்குதுங்க. சரிங்கண்ணா. மெத்தில் வாழை ஓட்டுறதுக்கு மெயின் வந்து 4 wheel டிரைவ் பெஸ்ட்டுங்க. ஆமாங்க. சரிங்கண்ணா. நம்ம சேனலில் முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த 4 wheel டிரைவில் வாழை ஃபீல்டு பெர்ஃபார்மன்ஸ், நார்மல் ஃபீல்டு, ஹெவி ரொட்டாவேட்டர் பெர்ஃபார்மன்ஸ் போட்டிருந்தோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கொக்கியுமே ரிவர்சபிளும் ஓட்டுறதா சொல்லிக்கிறீங்க? ஆமாங்க. அது ரெண்டுக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குங்கண்ணா? கொக்கிக்கு எப்படி இருக்குங்க? எனக்கு கொக்கி பார்த்தீங்கன்னா ஏக்கரா ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் ஓடுங்க. கொக்கிக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக சோதிக்கிறது இல்லைங்க. வெறும் வண்டி எப்படி போதோ அது மாதிரிங்க. கொக்கியெல்லாம் ஃபுல் டெத்து கொடுத்தாலும் வண்டி உட்காரது இல்லைங்க. 4 wheel டிரைவ் போட்டால் ஜம்முன்னு இருக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன அந்த பெரிய வண்டியில் கொக்கி ஓட்டும் போது கொஞ்சம் பார்த்து ஓட்டணும்னு வைங்களேன். கொஞ்சம் கல்லாக வேற கீரை பட்டதுன்னா இது வந்து தெரிவிக்கிறது இல்லைங்க. லோட் ஆகிறதே எதுவும் தெரியல. இப்போ டெத்து வச்சுட்டோம்னா அது பாட்டு நீங்கள் ஃபுல் டெத்து வச்சிங்கன்னா அது பாட்டுக்கு வண்டி போயிட்டே இருக்குது. ஏதாவது கல்லுக்குள்ளே வேறுபடுதுன்னா டக்குன்னு ஆமாம் வளர்ச்சி போட்டு இல்லை கட் பண்ணி போடுங்க. இது பெரிய வண்டினால கொஞ்சம் கொக்கி மட்டும் ஓட்டல கொஞ்சம் பார்த்து ஓட்டணுங்க. ரிபேட் சப்பிளுக்கு அதுக்கு சூப்பராக இருக்குதுங்க. ஏக்கரா ஒரு 4 to 4.5 மணி நேரம் ஓடுதுங்க. ரிபேட் சப்பிளுங்க. அது நல்லா இருக்குதுங்க. நாங்கள் லிங்கன் வச்சிருக்கிறோங்க. அதனால நல்லா இருக்குதுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கம்பெனி கெனாபியோட எடுத்துருக்கிறீங்க டாப்புங்க? ஆமாங்க. அது எப்படிங்கண்ணா? நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த சின்ன டாப்பு வெளியே ஆல்ட்ரேஷன் கொடுத்து தான் போடுவாங்க. ஆமாங்க. எனக்கு இதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. கொஞ்சம் என்ன ரீசன் என்னங்கன்னா இப்போ கம்பெனி டாப் பார்த்தீங்கன்னா டாப் வந்து கொஞ்சம் என்ன வெய்ய நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் அடிக்குங்க. மற்றபடியில் எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. இது வந்து கேப்னு பார்த்தீங்கன்னா ஜேசிபி போன டைப்புங்க. எந்த மரத்தில் பட்டாலுமோ ஒரு சிதில் கந்தில் பட்டாலுமோ உடையிறதா அந்த கம்ப்ளைண்ட்டில் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அப்புறம் டாப் வந்து பெருசாக உங்களுக்கு ஸ்டே மட்டும் 2 கொடுத்துருக்காருங்க. ஏதோ செடிக்கடி மரங்கிற பட்டாலும் அந்த கம்பியில் பட்டு அக்கட்ட போகிற மாதிரி கொடுத்துருக்காருங்க. அது மேலே நம்ம மேலே படுறதுல ஆமாங்க. குச்சி வந்துன்னா மேரங்க டிரைவர் சீட்டுக்கு தான் வருங்க. அது இல்லாதனால வந்து ஸ்டே மட்டும் 2 கொடுத்துருக்காருங்க. மற்றபடி ஃபேன் செட்டிங்ஸு செட்டு இது எல்லாமே அதுலேயே உள்ள ஃபிட்டை பண்ணிட்டுங்க. மழை கிளை எந்த பிரச்சனையும் நலையிறதா கிளையிறதா அந்த எந்த தொந்தரவும் இல்லைங்க. எந்த சந்து வந்து
அழுந்த பொலியோ அதெல்லாம் போகல மரமட்டை இருந்தாலுமே அதெல்லாம் பயப்பட வேண்டியது இல்லைங்க. உடஞ்சி போயிடும் அப்படிங்கிறது கவலை இல்லை, பயம் இல்லைங்க. என்ன வந்து மழைக்கு கொஞ்சம் செட் ஆகிறது இல்லைங்க. மழை வந்ததுன்னா துளி வந்ததுன்னா உள்ளே அடிக்கு. அப்புறம் வெயில் கொஞ்சம் சாயங்கால நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்குது. மற்றபடியெல்லாம் வேறு ஒன்றும் ஃபேன் இருக்கிறனால ஒன்றும் தொந்தரவு இல்லைங்க. மற்றபடியெல்லாம் நல்லா இருக்குதுங்க. சரிங்கண்ணா. சரிங்க. இப்போ எனக்கு வந்து வாழைக்கு வந்து இந்த வண்டி வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குதுன்னு வைங்களேன். எல்லா வாழையும் நான் ஓட்டிட்டேன். வண்டி வந்து பெருசாக வந்து எனக்கு லோடாக அந்த மாதிரி ஓட்ட முடியாததா அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. எனக்கு எல்லாமே பெட்டராக இருக்குது. இப்போ அதில் வந்து 70 HP 90 HP அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அது பனானா இதுக்கு மட்டும்தான். இப்போ இது பார்த்தீங்கன்னா எல்லா ஃபீல்டுக்குமே நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நான் எல்லா வேலையுமே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுல. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செட்டில் கியர் கொடுத்துட்றாங்க. செட்டில் கியர் கொடுத்தாங்கன்னா எனக்கு செட்டில் கியர் வந்து ரொம்ப சௌரியமாக இருக்குன்னு வைங்களேன். ரிவேர்ட்ஸு ஃபார்வேர்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வரும். கிளச் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. கிளச் எல்லாம் பார்த்தீங்கன்னா கையிலேயே அமுத்திங்களும் போகும். அந்த மாதிரி கிளச் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. அப்புறம் செட்டில் கியர் இருக்குது. அதனால இப்போ உட்காந்து ஓட்டுறதுக்கு நல்லா கம்ஃபர்ட் பாருங்கள். சீட்லாம் பாருங்கள் இப்படி கை வைக்கிற அட்ஜஸ்ட்மெண்ட்டு. நீங்கள் ரொம்ப நேரம் ஓட்டும்போது டயர்டாக இருக்குது, நம்ம ஒரு கையை இப்படி வச்சுட்டு கூட ஓட்டலாம். அந்த மாதிரி ரொம்ப சௌரியமாக இருக்குது. அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நல்லா பெட்டராக இருக்குதுங்க. சர்வீஸும் வந்து அதை கூப்பிட்டு சொன்னால் வந்து நீட்டாக பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்புறம் பிளாட்ஃபார்மு பாருங்கள், கீழே பிளாட்ஃபார்மு இது நல்ல பேஸ் நல்ல இடமா இருக்குது, நல்லா பெருசாக இருக்குதுங்க. உட்காந்து ஓட்டுறதுக்கு நல்லா சௌரியம் வைங்க. வந்து ரொம்ப ஓகே. டீசல் மைலேஜும் பிரச்சனை இல்லைங்க. வாழைக்கு வந்து எல்லா வாழையும் ஓட்டியாச்சு. அதில் ஒன்றும் பெருசாக லோடு கீடு அப்படியே இருந்தாலும் இப்போ நம்மளுக்கு கிரிப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா மணிக்கு 270 மீட்டர் கம்பெனியில் கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அதிகபட்ச வாழைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20-22 வச்சு ஓட்டுவோங்க. அவங்க வந்து அவங்க ஆர்பிஎம் ரேட்டட் பார்த்தீங்கன்னா 540 பார்த்தீங்கன்னா 22 கொடுத்துருக்காங்க. நான் வந்து வாழைக்கு 20 வச்சு ஓட்டுவோங்க. 20 வச்சு ஓட்டல பார்த்தீங்கன்னா மணிக்கு பார்த்தீங்கன்னா கிரிப்பர் ஃபஸ்ட்லாம் போட்டிங்கன்னா 240 மீட்டர் தான் போகுங்க. 240 மீட்டர் போகும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எந்த வாழையாக இருந்தாலுமே அடிச்சு தள்ளிடுங்க. இப்போ நம்மளுக்கு எங்கள் ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா கிரிப்பருக்கு வேலை இல்லைங்க. மீடியம் போட்டு மீடியமில் கிரிப்பர் போட்டுக்கலாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்டில் பார்த்தீங்கன்னா மீடியம் லோ ஹைன்னு கொடுத்துக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரொம்ப பெரிய வாழை கொஞ்சம் வெளியில இல்லாமல் நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மீடியமில் தான் ஓடுதுங்க. மீடியம் ஃபஸ்ட்டில் தான் செவ்வாழையாக இருந்தாலும் சரி, நேந்திரம் இருந்தாலும் இந்த மாதிரிங்க. கொஞ்சம் வெளியில் போய் ரொம்ப பெரிய வாழை இப்போ இங்கே பக்கத்தில் ஒரு ஏக்கரை போய் ஓட்டணுங்க. தேன் வாழைங்க. அது வேணால் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக காடு சும்மா கடந்த காட்டுனால தேன் வாழை போட்டங்காட்டி வாழை நல்லா பெருசாக வந்துருச்சுங்க, டார்கெட் பிடிக்கிற அளவுக்கு. அது வேணால் கிரிப்பர் போட்டுங்க தேடல் ஓட்டணும். லோ கிரிப்பர் போட்டு தேடல் ஓட்டுங்க. மற்றபடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மீடியம்லேயே தான் நாங்கள் ஓட்டுறோங்க. மீடியம் ஃபஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா கிரிப்பர் டாப் லோ போட்டு டாப் போட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. அது அளவுக்கு பெருசாக ஓட்டுற அளவுக்கு அந்த அளவுக்கு இங்கே வாழையும் இல்லைங்க. அதிகபட்சம் ரொம்ப பெரிய வாழையே லோ தேடல் தான் ஓட்டிக்கிறேங்க. போகுங்க. எப்பேற்பட்ட வாழையும் ஓட்டிடலாம். எப்பேற்பட்ட வாழையாக இருந்தாலும் தைரியமாக ஓட்டலாங்க. அது பயப்பட வேண்டியது இல்லை. ஓட்ட முடியாது அப்படிங்கிறத பயம் இல்லைங்க இந்த வண்டியை பொறுத்த அளவுக்கு. பார்த்தீங்கன்னா 13 பிளான்ட் 13 வாழைக்கு மட்டும். இந்த மிஷின் வந்து வாழைக்கு மட்டும் ஃபெசிலிட்டி வைங்களேன். 13 பிளான்ட் ஓட்டுங்க. கியர் டிரைவுங்க. வாழைக்கு சூப்பராக இருக்குங்க. 850 கிலோ வெயிட்டு. வாழைக்கெல்லாம் குதிக்கிறதா அதில் எந்த தொந்தரவும் இல்லைங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரெகுலரு இது எல்லாமே போடுறதுனால இப்போ சைடு பிளேட் பார்த்தீங்கன்னா 3/4 இன்ச் பிளேட் போட்டுருக்குதுங்க. இப்போ போடுறது பார்த்தீங்கன்னா 1 இன்ச் பிளேட் போடுறாங்க. நீங்கள் வேணும்னா 1 இன்ச் பிளேட் கூட போட்டு வாழை ரொம்ப நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வாழை மட்டும்தான் ஓட்டுவேன், நான் வேறு எதுக்குமே இந்த மிஷின் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற சொன்ன பட்சத்தில் வந்து நீங்கள் 1 இன்ச் பிளேட் போட்டுக்கலாம். அது போட்டீங்கன்னா ஒரு 950 கிலோ அந்த ரேஞ்ச் வருங்க. சரிங்க. இதுலேயே வெறுங்காடு எல்லாமே எனக்கு வெறுங்காடு எல்லாமே இதில் எல்லாமே ஓட்டிட்டு இருக்கிறேங்க. வெறுங்காடு நம்ம குச்சிக்கிழங்கு, மக்காச்சோளத்தட்டு, அப்புறம் வாழை இலை எல்லாமே ஓடுதுங்க. மற்றபடி மிஷின் பிரச்சனை இல்லைங்க. நம்மளுக்கு ஏஎஸ் வந்து சர்வீஸ்க்கு வந்து டிராக்டரும் சரிங்க, மிஷினும் சரி கூப்பிட்டு சொன்னால் போதுங்க, ஆள் அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. எனக்கு சென்சிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலான இதுக்கு வந்து எல்லா வண்டியுமே நியூ ஹாலண்ட் இல்லைங்க, எல்லா வண்டியுமே சென்சிங் வந்து புது வண்டிக்கு எல்லாமே நல்லா இருக்குதுங்க. எதுவுமே நான் வந்து யூஸ் பண்ணுறத பொறுத்தளவுக்கு பொருள் இருக்குதுங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வந்து 850 வெயிட்டுங்க. அவங்க கம்பெனியில் இப்போ நான் வந்து மிஷின் எடுக்கலையே வந்து எடை போட்டுட்டு தான் மிஷின் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மிஷின் இந்த வெயிட்டை போட்டு நம்ம சென்சிங்கில் ஓட்டு இழுக்கும்போது சென்சிங் லைஃப் குறையுங்க. அதனால வந்து சென்சிங் லைஃப் குறையிருக்காக நம்ம தனியாக அடிஷ்னலாக ஒரு பெட்டு போட்டுக்கோணுங்க. டாப்லிங் பெட் தனியாக போட்டுக்கோணுங்க. தனியாக போட்டோம்னா உங்களுக்கு லோடு பூரா அடிக்கும் போது வந்து இந்த பெட்டில் மட்டும்தான்
ஆக்ஷன் ஆகுங்க. அதனால வந்து நம்மளுக்கு சென்சிங் பெட் நம்ம இது யூஸ் பண்ணுறது இல்லைங்கண்ணா. எல்லா ஃபீல்டுக்குமே வந்து வெறுங்காடு ஓட்டினாலும் சரி, வாழை ஓட்டினாலும் சரி, இதுலேயே போட்டுக்கிறேங்க. அதனால நான் சென்சிங் நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லை. இப்போ 5 கொத்தே பார்த்தீங்கன்னாலுமே நான் சென்டர் ஹோல்சேல் போட்டு மாட்டோனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம 5 கொத்து போய் ஓட்டுவோம். இப்போ நம்ம கலப்பு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு கலப்பீங்க 28 இன்ச் ஆயிட்டுங்க. வெயிட் 520 கிலோ வருதுங்க. இப்போ நம்ம எண்ணமங்கலம் மூர்த்தி கிட்ட போட்டதுங்க 28 இன்ச் ஆயிட்டுங்க. 520 கிலோங்க. அதுவும் நான் வந்து வண்டி வரையிலேயே நான் வெயிட் போட்டு தான் கலப்பை இறக்குறதுங்க. இப்போ நான் ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போய் 5 கொத்து ஓட்டுற மாதிரி இருந்ததுன்னா நான் இந்த பெட்டில் தனியாக சென்சிங் பெட் இருக்குதுங்க. இதில் போட்டுக்குங்க. இந்த பெட்டில் வந்து நான் ரோட் ரன்னிங் போட்டுக்கணுங்க. அப்புறம் வந்து காட்டில் போய் ஃபீல்டாக இருக்கும்போது மட்டும் சென்ட்ரல் ஹோல்ஸில் போட்டு மாட்டிக்குங்க. மீடியம் சென்சில் போட்டு ஓட்டிக்குங்க. அப்புறம் ஓட்டி முடிஞ்சதுன்னா மறுபடியும் வண்டி வரும்போது இதில் மாட்டிக்குங்க. ஏன்னா உங்களுக்கு வெயிட் வந்து நம்ம ரன்னிங்கில் நல்லா போகும்போது வண்டி இதாகுங்க. கலப்பு பார்த்தீங்கன்னா ஜர்க்கின் ஆகும். அந்த ஜர்க்கின் ஆகும்போது என்ன சென்சிங் இழுத்து வேலை செய்யும்போது கொஞ்சம் லைஃப் இதாக இருக்குங்க. ஏன்னா வெயிட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுங்களா, அதனால இந்த சென்சிங் பெட் வந்து போடுறது எல்லா வண்டிக்குமே போட்டுக்கலாங்க. கொஞ்சம் லைஃப் நல்லா இருக்குங்க. சென்சிங் வந்து கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு இதாக இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப வெயிட்லாம் போட்டு குஞ்சுனுங்கன்னா அப்புறம் கொஞ்சம் இதாகும் போது சரியாக ஒர்க் ஆகலைன்னா இதுங்க. அதுக்காக தனியாக அடிஷ்னல் பெட் போட்டிங்கன்னா கொஞ்சம் சௌரியமாக இருக்குதுங்க. எல்லாமே நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். எந்த வண்டியாக இருந்தாலும் 36 பிளேடு ஓட்டிங்கனாலும் சரி, 42 பிளேடு ஓட்டிங்கனாலும் சரி, இந்த மாதிரி பெரிய மிஷின் பண்ணலாம் போட்டு ஓட்டிங்கனாலுமே தனியாக சென்சிங் பெட் போட்டு ஓட்டிங்கன்னா கொஞ்சம் சென்சிங் வந்து லைஃப் நல்லா இருக்குன்னு வைங்களேன். சரிங்கண்ணா. சரி. இது பம்பர் பார்த்தீங்கன்னா இது நம்ம ஹரிமுருகாவில் போட்டதுங்க காமராஜ் நகரில். இப்போ இது ஒரு லேட்டஸ்ட் மாடல் பம்பர் வந்து அட்வான்ஸாக போட்டிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் வண்டி அடிக்கல இந்த பம்பர் கொஞ்சம் நல்லா லுக் பைஸாக இருக்குது, கொஞ்சம் நல்லா ரீச்சாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பம்பர் போட்டோங்க. இந்த பம்பர் மட்டும்தான் போட்டிருக்காங்க. இது வந்து சைடு வந்து ஆல்ட்ரேஷன் வந்து நாங்கள் சொல்லி ஆல்ட்ரேஷன் பண்ணுது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மேலே 5 பானட் பார்த்தீங்கன்னா ஒரு வாழை கீழே வந்து உளுந்ததுன்னா கொஞ்சம் பானட்டுக்கு வந்து டேமேஜ் ஆகாத இருக்கிறதுக்காக நாங்கள் சைடு வந்து இந்த கிரில் கொடுத்துருக்குறோம். வண்டியில் அந்த ஏர் ஃபில்டரு இந்த டெம்பரேச்சர் ஏறாமல் பார்த்துக்கிறதுக்கு எப்படி வந்து மெயின்டைன்? எனக்கு டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் பார்த்தீங்கன்னா இப்போ சருவு தீய வச்ச காடு இருக்குது பாருங்க. சருவு தீய வச்ச காடு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஒரு அதிகபட்சம் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஓட்டலாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்டர் க்ளீன் பண்ணிக்கணும். நான் வந்து ஏர் ஃபில்டர் வந்து அடிஷ்னலாக ஒரு ஏர் ஃபில்டர் வச்சுக்கிறேங்க. வண்டிலேயே இருக்குதுங்க. நான் ஒரு 5 மணி நேரத்துக்கு ஒருக்கா அதை எடுத்து மாட்டிக்குவேங்க. கொஞ்சம் நம்மளுக்கு மெயின் பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்டர் தான் ரொம்ப முக்கியம். சுவாசிக்கிற மூச்சு எப்படியோ அதே மாதிரி வண்டிக்கு வந்து ஏர் ஃபில்டர் முக்கியம். அதனால நீங்கள் அதை வந்து கொஞ்சம் கரெக்டாக ஏர் ஃபில்டர் பிடிச்சி கொஞ்சம் க்ளீன் பண்ணி போட்டோம்னா அவ்வளோதானுங்க. இப்போ கிரீசிங் பாயிண்ட்டுக்கு அதெல்லாம் எப்படி? எனக்கு கிரீசிங் பாயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் பிராண்டடான கிரீஸ் அடிச்சிங்கன்னா ஒரு 10 மணி நேரத்துக்கு ஒருக்கா அடிக்கலாங்க. சிஆர்பி கிரீஸ் வச்சிருக்கேன். அதனால வந்து ஒரு 10 மணி நேரத்துக்கு ஒருக்கா கிரீஸ் அடிச்சுக்கோங்க. கம்பல்சரி 10 மணி நேரத்துக்கு ஒருக்கா கிரீஸு, 5 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஏர் ஃபில்ட்ரு க்ளீன் பண்ணி டஸ்ட் கிஸ்லாம் க்ளீன் பண்ணி அப்புறம் ஏர் கம்ப்ரஸர் இருக்குதுங்க. அப்புறம் ஓட்டி முடிஞ்சோன்னா வீடு போனால் மறுபடியும் ஒரு ஏர் பிடிச்சி அந்த டஸ்ட் கிஸ்ட் எல்லாம் க்ளீன் பண்ணிக்குவோம். சரிங்கண்ணா. அவ்வளோதான். அசோக்குங்கிறது நம்ம ஏரியாக்குள்ள எல்லாத்துக்கும் தெரியுங்க. வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா எஸ்பிடின்னா எல்லாத்துக்குமே தெரியும். வண்டி டீலிங்லேருந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கு. ஆமாங்க. வண்டி 1-2 வாங்கி வைப்பாங்க. சரிங்க. கேட்டாலும் வாங்கி கொடுக்குறீங்க? கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க. இப்போது எடுத்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க. சரிங்க. நம்மகிட்ட ஒரு 2-3 வண்டி இருக்குதுங்க. சேல்ஸுக்கு இருக்குதுங்க? ஆமாங்க, சேல்ஸுக்கு இருக்குதுங்க. இந்த செவியூர் சரௌண்டிங்கில் ஒரு 50 கிலோமீட்டர் சுற்றளவில் உங்களுக்கு கஸ்டமர் யாராச்சும் கான்டாக்ட் பண்ணாங்கன்னா வாழை உழவு இதெல்லாமே ஓட்டி கொடுப்பீங்க? கண்டிப்பாங்க. சுற்றுலாவத்தில் நாங்கள் இப்போது செங்கப்பள்ளி வரைக்கும் போகிறோங்க. சரி. செவியூர்லேருந்து செங்கப்பள்ளி வரைக்கும் போகிறோங்க. சரிங்க. அப்புறம் இந்த பக்கம் நம்பியூர், வேமாண்டம்பாளையம், சரிங்க, சேவூர், சரிங்க. இங்கே வடக்கு லைனில் நம்மளுக்கு அந்த பக்கம் நிறைய வண்டி இருக்குங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா செங்கப்பள்ளி, இப்போ இதில் வேமாண்டம்பாளையம், சேவூர், சைடில் வந்து வாழை ஓட்டுறதுக்கு போய் ரெகுலராக ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக வண்டி எடுத்தாப்புல வந்து இல்லை செங்கப்பள்ளி இந்த லைன்லாம் ஓரளவுக்கு பாட்டி இருக்குதுங்க. வாழை மட்டும் அங்கே போய் ஓட்டி கொடுத்துட்டு வருவோங்க. சரிங்க. கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. சரிங்க. கால் பண்ணுறேன். சரி, ரொம்ப நன்றி. வணக்கம். அண்ணாவோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. வாழை உழவு ஏதோ ஓட்டணுன்னா கால் பண்ணுங்கள். வண்டி ஏதோ தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். நன்றி.